ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் கொத்து கறி எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொரியாண்டர் லீவ்ஸ், கறி லீவ்ஸ், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள்தூள், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, சீரகம், சோம்பு, மட்டன் கொத்துக்கறி, பெரிய வெங்காயம் 4, தக்காளி 3. இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் போட்டு தாளிக்கலாம். கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கினோடனே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொத்துக்கறி ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா ஸ்பைசஸையும் இதில் ஆட் பண்ணிடலாம். டர்மரிக் பவுடர், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சால்ட் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 4 விசில் விட்டுருங்க. மட்டன் நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இதை நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருங்க. இது நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. மட்டன் கொத்துக்கறி இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ரைஸ் கூடயும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அபி தமிழ் யூடியூபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.